जय जय शंकर हर हर शंकर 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 जय जय शंकर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर जय जय शंकर हर शंकर जय जय शंकर हर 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 शंकर जय जय शंकर हर शंकर जय जय शंकर हर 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 शंकर जय जय शंकर हर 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 शंकर जय जय शंकर हर हर शंकर. நமஸ்காரம். என் பேர் ராமன், என் ஒய்ஃப் பேர் செல்லம்மா. நாங்கள் 150 மாடுகள் வச்சுட்டு ஹேண்டிகப் மாடு எல்லாத்தையும் வச்சு அதுக்கு சேவை செஞ்சுருக்கோம் பெரியவா அனுகிரகத்தால். நாங்கள் நிறையா கவு பேஸ்டு கோமாதா பேஸ்டு ப்ராடக்ட் எல்லாம் பண்ணி அதை சேல்ஸ் பண்ணி அதுலேருந்து வர அமௌண்ட்டை பசுமாட்டுக்கு போட்டு அதை காப்பாற்றிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட 156 மாடு எங்கள்கிட்ட இருக்குது. இப்போ நாங்கள் காப் சிரப்புன்னு இருக்குது. இந்த காப் சிரப்பு கிட்டத்தட்ட 28லேருந்து 30 மெட்டீரியல் ஹர்பல்ஸ் போட்டு அதை தயார் பண்ணுறோம். ஆனால் அந்த காப் சிரப்பை எடுத்துகிட்டு போகிறது, அவளுக்கு குடிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் அவள் சாக்லேட் மாரியோ இல்லை கேண்டி மாரி செஞ்சு கொடுத்தோம்னாக்கா அவள் எப்போ வேணால் சாப்பிட்லாம், அவளுக்கு நல்ல எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் பெரியவா அனுகிரகத்தால் இதை ஆரம்பித்து இதை என்னென்ன மெட்டீரியல் போடணும், அது எது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்னு சொல்லி நாங்கள் இதை தயார் பண்ணி வச்சுருக்கோம். இந்த பெரியவா அனுகிரகத்தால் என்னென்ன ஹர்பல் போடணும், அது எப்படி பண்ணுறோங்கிறத இதை வீடியோ எடுத்து உங்களுக்கெல்லாம் இது பண்ணி அதுலேருந்து அதை நல்லா சேல்ஸ் ஆகணும்னு பெரியாவில் வேண்டிட்டு அதனால வர இது கோமாதாக்கு சாப்பாட்டுக்கும் அதோட நலத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் சௌரியமாக இருக்கா மாதிரி இருக்கணும்னு பெரியவாளை வேண்டிட்டு இதை ஆரம்பிக்கிறேன். இது பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா ஹர்பல்ஸையும் அந்த 30 ஹர்பல்ஸையும் இங்கே எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் அது பண்ணுறதுக்காக வச்சுக்கிற ஹர்பல்ஸு. இப்போ அது எல்லாத்தையும் உங்களுக்கு என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். முதல்ல எடுத்துக்கணும். இலைகளில் இது பாரிஜாத இலை. பாரிஜாத இலையில் ரொம்ப இருமலுக்கு, சளிக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நெல்லிக்காய், இதுவும் ரொம்ப சி வைட்டமின், கொஞ்சம் ஜலதோஷம் இந்தமாரி இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது துளசி. துளசியை பற்றி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, ரொம்ப நல்ல இதாக இருக்கும். இது ஓமவல்லி இலைன்னு சொல்லிட்டு நமக்கு இந்த தொண்டைக்கு, ஜலதோஷத்துக்கு,
தண்ணி சம்பந்தமான வியாதிகளுக்கு வந்து ரொம்ப நல்லது இது. அதுமாரி வெத்தலை பற்றியும் நமக்கு நல்லா தெரியும், இதுவும் ஒரு இலையாக போடுறோம். அப்புறம் கொய்யா இலை வந்து ரொம்ப இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தி, நிறையா இதாகும். அதனால் அது கொய்யா இலையும் இதில் சேர்த்துக்கிறோம். அப்புறம் வெண்சங்கு இலைங்கிறது வந்து ரொம்ப இந்த தொண்டை புண்ணு, அதுக்கு இந்த இருமல் அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதேமாரி இது வில்வம் நமக்கு தெரியும். அதுமாரி அருகம்புல் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் குப்பைமேனி இலைங்கிறது நிறையா இந்த வைத்தியத்துக்குள்ள அத்தனை ஐட்டமும் அதில் இருக்குது. உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்துக்கு வந்து ரொம்ப நல்லது அப்படிங்கிற அது சேர்த்துக்கிறோம். இது வந்து சுகந்த பாலா, இது ஒன்று. இது தூதுவா இலை, அதுவும் இரும்பலுக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி இது வந்து அதிமதுரம் வந்து எல்லா இதுலேயுமே கொஞ்சம் ஸ்லோவாக எடுத்துக்காம டக்குன்னு வச்சானா தெரியாது. அதிமதுரம் வந்து ரொம்ப எந்த விதமான உடம்பு இதுக்கு ப்ராப்ளத்துக்கும் அது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வால்மிளகு, இதுவும் இரும்பலுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது அரிசி திப்பிலி, இது வந்து இஞ்சி இதுக்கு. இது மஞ்சள் பொடி. இந்த மஞ்சள் பொடி என்னென்னா, நார்மலாக வந்து எல்லோரும் மஞ்சள் பொடி வாங்கிறது, அவன் வந்து மஞ்சள்லேருந்து ஒரு குக்குமின் ஆயில்னு ஒன்று இருக்குது, அதை எடுத்து மெடிக்கல் இவாளுக்கு கொடுத்துருவா அதை. ஏன்னா அது நல்லா விலைக்கு போகும். அது வந்து ஃபுல்லாக ஆன்டிபயோட்டிக் அது. ஸோ ஆன்டிபயோட்டிக் மெடிசனுக்கு வந்து இந்த குக்குமின் ஆயில் யூஸ் பண்ணுவாள். அதனால் நமக்கு கிடைக்கிற மோஸ்ட் ஆஃப் த மஞ்சப்பொடியெல்லாம் குக்குமின் ஆயில் எடுத்ததாக தான் இருக்கும். இதில் பார்த்தோம்னா 3லேருந்து 3.8லேருந்து 6% வரைக்கும் இருக்கும். இதை நாங்கள் இந்த குக்குமின் ஆயில் எடுக்காமல் மஞ்சள் கிழங்கை வாங்கி அதை பவுடர் பண்ணி அதுலேருந்து எடுக்கிறோம். இது வந்து அதேமாரி ட்ரை ஜிஞ்சர், சுக்குப்பொடி ரொம்ப நல்ல இது. அடுத்தது இது பனங்கள் கண்டு, இதை தான் நம்ம மெயினாக இந்த இதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது, தொண்டை புண்ணும் இந்த இதுக்கெல்லாம். இது வந்து பாதாம் பிசின், இல்லைன்னா பிசின் கோந்து அப்படின்பா. அதுவும் இந்த தொண்டை புண்ணும் ஆடுறதுக்கும், இந்த பல்லு இந்த இதுக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கறதுக்கு இது கொடுக்கலாம், ரொம்ப நல்லது இது. அப்புறம் தேன், ஹனி ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்தது இது வந்து கண்டத்திப்பிலி உங்களுக்கு தெரியும், உடம்பு வலி இந்தமாரி தொண்டை இந்த இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அடுத்தது மிளகு, ஒன் ஆஃப் த இது. மிளகை பற்றியும் நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, எல்லாருக்குமே தெரியும். இந்த இரும்பல் அப்படின்னா மெயினாக இரும்பல், தொண்டை சம்பந்தமானது, சளி இதுக்குன்னா சித்திரத்தை தான் யூஸ் பண்ணுவாள். சித்திரத்தை யூஸ் பண்ணாலே வந்து அதோட சாறு இது வந்து ரொம்ப இந்த இருமல், தொண்டை புண்ணு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதுமாரி லவங்கப்பட்டை இது. அடுத்து இது வந்து கிராம்பு இது. அப்புறம் இது வந்து ஆடாதுறை இலைங்கிறது தான் மெயினாக ரொம்ப நல்லது. இரும்பலுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஐட்டம். இது பியூர் நெய்ங்கிறது வந்து சாதாரண இந்த ஆர்டினரி நெய் இல்லை. இது வந்து A2 மில்க்குன்னு லார்டு கிருஷ்ணாவோட கீர் கவ்வோட ஒரே கவ்வோட மில்க் எடுத்து அதை தயிர் துவச்சி அதுலேருந்து இந்த நெய்யை எடுத்து இதை தயாரிக்கிறோம். இந்த இது இப்போ என்ன செய்வோம் அப்படின்னா, முதல்ல இந்த பாரிஜாத இலை, நெல்லிக்காய், துளசி, ஓமவல்லி அண்டு வெத்தலை, கொய்யா இலை, வெண்சங்கு இலை, வில்வம், அருகம்புல், அப்புறம் குப்பைமேனி, இந்த இஞ்சி, இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சி சாறு எடுத்து அந்த சாரை தனியாக வச்சுருவோம். அதுக்கப்புறம் அந்த சாறில் வந்து லவங்கப்பட்டை, கிராம்பு, சித்திரத்தை, ஆடாதுறை இலை, மிளகு, அரிசி திப்பிலி, இந்த கோந்து, இது சுக்கு பவுடர், அப்புறம் இந்த கண்டத்திப்பிலி, மஞ்சள் பொடி, ஏலக்காய், வால்மிளகு, அப்புறம் அதிமதுரம், இது சுகந்த பாலா, துவாலை இலை,
இதெல்லாம் போட்டு அந்த அந்த சாறில் போட்டு நல்லா காய்ச்சிப்போம். காய்ச்சிட்டு அதை வந்து ஒரு கஷாயமாக எடுத்துட்டுருவோம். கஷாயமாக எடுத்துட்ட அப்புறம் இது வந்து பனங்கள் கண்டு. இந்த பனங்கள் கண்டை நிறையா எடுத்துக்கணும். ஒரு சாம்பிளுக்காக கொஞ்சம் வச்சுருக்கோம். இது 1 கிலோ இல்லைன்னா 1/2 கிலோ எடுத்து இதில் தேன் கலந்து இந்த நெய்யையும் கலந்து நல்லா காய்ச்சி நல்லா கொஞ்சம் திக்கு பாகா எடுத்துட்டு அந்த இதுக்கு தகுந்தாப்புல இந்த கஷாயத்தை அதில் சேர்த்து அதுக்கு வந்து எங்கள்கிட்ட டை இருக்குது. இந்த டையில் ஊற்றிடுவோம். இதெல்லாம் அதுக்கான டைகள் அந்த இதை பண்ணுறதுக்காக. அந்த டையில் ஊற்றிட்டோம்னா அது சாக்லேட் மாரி வந்துடும். அதை வந்து நம்ம லைட்டாக மேலே வந்து ரைஸ் பவுடரோ இல்லைன்னா சுகரை நல்லா பவுடர் பண்ணியோ தடவி விட்டோம்னாக்கா அது அப்படியே நம்ம கையில் ஒட்டிக்காமல் இருக்கும். பேக் பண்ணி வச்சுருந்தோம்னா எப்போ வேணுமோ அதை ஒன்று சாப்பிட்டோம்னாக்கா இரும்பலுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். ஆண்டவ புண்ணியத்தில் இதை வந்து நல்லா பண்ணி ரொம்ப நல்லா வந்திருக்கு. பண்ணி சாப்பிட்டு ட்ரையல் பண்ணியிருக்கோம். அதுமாரி பண்ணுறதுக்கு அது பண்ணுறோம். இது எல்லாருக்கும் தெரியணும். இந்த இத்தனை ஆர்கானிக் ஐட்டங்கள் அதில் சேர்ந்து எந்தவித கெமிக்கலுமே இல்லாமல் இதை பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணுறோம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர.